ஸோ கைஸ் இந்த வீடியோவில் வந்து கிட் கட் சவுண்டை வந்து நம்ம எப்படி வீட்டிலே ரிமூவ் பண்ணுறதுன்றதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து T8mm வந்து ஸ்பேனர் வேணும். ஸோ ஸ்பேனர் வேணும் 8mm. ஸோ இதை வாங்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட் கவர் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் வந்து இதை கழட்டணும். இதை கழட்டினா தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டு அந்த ஸ்ப்ராக்கெட்டை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு க்ரீஸ் அப்ளை பண்ணிவிட்டு வந்து திரும்ப மாட்ட முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த கவரை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட் கவரை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஸ்ப்ராக்கெட் கவர்லேயும் டர்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து திரும்ப மாட்டுறப்போ வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டுங்க. ஸோ இதை வந்து தனியாக எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அந்த ஃப்ரண்ட் செயின் ஸ்ப்ராக்கெட்டை வந்து க்ளீன் பண்ணுற ப்ராசஸில் இறங்குவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 2 போல்ட்ஸ் இருக்கும் ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட்டை வந்து பிடிச்சிக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து கியரில் போடுங்க. கியரில் போட்டால் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ராக்கெட்டை கழட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து கியரில் போட்டுட்டு ஃபஸ்ட் கியரில் போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு இப்போது அந்த T8mm ஸ்பேனர் இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் வந்து அந்த 2 ஸ்க்ரூவை வந்து ஈஸியாக வந்து கழட்டிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த 2 ஸ்க்ரூவை எடுத்துகிட்டு ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த 2 போல்ட்ஸையும் வந்து நான் கழட்டி எடுத்துட்டேன். ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி போடுங்க திரும்ப போடுறப்ப. ஸோ கைஸ் இந்த வாஷர் இருக்கு இல்லையா, இது பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து டில்ட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு பக்கம் வந்து சாய்ச்சி எடுக்கணும். ஸோ சென்டராக அப்படியே இழுத்திங்கன்னா வராது அந்த மாதிரி. ஏன்னா இது வந்து செட்டப்பே பார்த்தீங்கன்னா வந்து டில்ட் பண்ணிவிட்டு திருப்புற மாதிரி தான் செட்டப்பு. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா அது வந்து லாக் பொசிஷன் ஸ்ட்ரெயிட்டாக இருந்துச்சு அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி ஒரு டில்ட் பண்ணிவிட்டு வெளில எடுத்துடணும். ஸோ இவ்வளோ தான் கைஸ். நீங்கள் திரும்ப மாட்டுறப்பையும் இதே மாதிரி டில்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா போதும். இந்த வாஷர் வந்து லாக் ஆகிடும். இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி வந்து போடுங்க. ஸோ கைஸ் இப்போ வந்து நம்ம அந்த ஸ்ப்ராக்கெட்டை பிடிச்சி அப்படியே ஸ்ட்ரைட்டாக இழுத்தோம்னா அந்த ஸ்ப்ராக்கெட் வந்து வெளில வந்துடும். அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து இதே இப்படியே வச்சுக்கோங்க, வேறு ஸ்ப்ராக்கெட்லாம் வெளில கழட்டாதீங்க. ஸோ இப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து அந்த கெரோசினோ ஆர் பார்த்தீங்கன்னா WD-40 ஆர் செயின் லூப்பை வச்சு நம்ம இந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ரீஸ் அப்ளை பண்ண போகிறோம். இதை வந்து கழட்டணும்னு டைப் பண்ணாதீங்க, அது மேக்ஸிமம் வராது. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கெரோசின் ஆர் வந்து WD-40 வந்து வச்சு க்ளீன் பண்ணுங்கள். ஏன் நான் இது சொல்கிறேன்னா, மேக்ஸிமம் அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கெரோசினோ இல்லை வந்து WD-40 வந்து யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஸ்ட் வந்து சீக்கிரமாக ரிமூவ் ஆகிடும். செயின் க்ளீனரை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ மேக்ஸிமம் செயின் கிளீனர் வந்து நிறைய பேர்ட்ட இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து கெரோசின் வந்து ப்ரிஃபர் பண்ணுறேன். ஸோ கெரோசின் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு ரிசல்ட் தரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ரஸ்ட்டாக இருக்கிற இடத்துல வந்து கெரோசின்லாம் போட்டு நல்லா இது பண்ணிட்டீங்கன்னா ரஸ்ட் வந்து உடனே ரிமூவ் ஆகிடும். அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் WD-40 போட்டு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இப்போ க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ இப்போ க்ளீன் பண்ணோடனே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. எல்லா இடத்துலையும் நல்லா வைப் பண்ணிவிடுங்க. துணியை கிளாத்தை வச்சு நல்லா வைப் பண்ணி எடுத்துருங்க. அங்கே இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சும்மா ஒரு கையில் வந்து ஒரு க்ரீஸ் எடுத்துகிட்டு ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா வந்து அந்த ஷாஃப்ட்டை சுற்றி அப்ளை பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. ஸோ இவ்வளோ தாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு திரும்ப நீங்களே வந்து ரீஃபிக்ஸ் பண்ணிடலாம் வீட்டில். ஆர் வந்து நீங்கள் கடையிலையும் கொடுக்கலாம். கடையில் கொடுத்தாலும் இதுக்கு ஒன்றும் பெரிய காஸ்ட் வந்து அவங்க சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ இது மாதிரி பண்ணிங்க அப்படின்னா மேக்ஸிமம் அந்த கிட் சவுண்ட் வந்து சுத்தமாக வந்து ரெடியூஸ் ஆகிடும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வந்து ரெடியூஸ் ஆகிடும். அப்படி ஆகலை அப்படின்னா செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து உங்களோட செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதை நம்ம மாற்றி தான் ஆகணும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து இப்போ புதுசாக இருக்கும் பைக்கு ஒரு 6000 7000 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் வந்து ஸ்ப்ராக்கெட் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. மழையில் மட்டும் பார்த்திங்கன்னா கிட் கட்னு சவுண்ட் வரும். ஸோ அதனால பார்த்திங்கன்னா வந்து இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் அந்த கிட் சவுண்டை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ கைஸ் இப்போ பார்த்திங்கன்னா வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டோம். க்ரீஸ் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஷாஃப்ட்டில் வந்து அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை வந்து திரும்ப அதோட பொசிஷனுக்கு வந்து வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நல்லா அவுட்டர்லேயும் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. க்ரீஸ் அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப போட வேண்டாம், சும்மா ஒரு லைட்டாக போட்டிங்கனாலே போதும். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த வாஷர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த வாஷர் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ட்ரிக்கி பார்ட். ஸோ அதை கழட்டுறதும் சரி திரும்ப மாட்டுறதும் சரி கொஞ்சம் அதோட ஐடியா புரிஞ்சுக்கிட்டுனா ஈஸியாக மாட்டிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் கழட்டுறதுனா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். வேறு ஒன்றும் இல்லை. ஸ்ட்ரைட்டாக அப்படி மாட்டிங்கன்னா மாட்ட முடியாது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கிராஸாக வச்சு மாட்டினீங்கன்னா ஈஸியாக உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம டில்ட் பண்ணி திரும்ப அந்த 2 ஹோல்ஸுக்கு நேராக எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எந்த பக்கம் வச்சு கொஞ்சம் கிராஸாக உள்ளே வச்சு நீங்கள் திருப்பிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆகிடும். ஸோ இவ்வளோ தான் அந்த வாஷரு. ஸோ இந்த 2 குட்டி போல்ஸ் இருக்கு இல்லையா, எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பார்ட் கழட்டினீங்கன்னா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு போடுங்க. ஸோ இப்போ இது 2 நெட்டையும் நம்ம போட்டுட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ கைஸ் இந்த மாதிரி வந்து க்ரீஸ் வச்சு பேக் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா லூப்ரிகேட்டடாக இருக்கும். ஸோ ஒரு ஸ்மூத்னஸ் இருக்கும் ரன்னிங்கில். ஸோ அந்த மாதிரி கிட் கட் நாய்ஸ் வந்து மேக்ஸிமம் வராது. ஸோ இப்படி க்ரீஸ் அப்ளை பண்ணி வந்து இதுக்கப்புறமா வருது ப்ரோ அப்படின்னா உங்கள் செயின் ஸ்ப்ராக்கெட் போயிடுச்சு, அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த மெத்தட் வந்து ஒரு 90% ஆஃப் த பைக்ஸ்க்கு வந்து ஒர்க் ஆகும்.
ஸோ நீங்கள் வந்து செயின் அலைன்மெண்ட்டும் பார்த்துக்கோங்க. பேக் சைடு அதாவது அந்த ரியர் சைடில் அலைன்மெண்ட் வரும் இல்லையா, ஸோ 2 சைடும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அது மிஸ் ஆனாலும் இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி ரஃப்பாக ஓடுற மாதிரி சவுண்டு கேட்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டதுக்கப்புறமும் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. அதை செக் பண்ணி அது எல்லாமே கரெக்டாக இருக்குது ப்ரோ அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக செயின் ஸ்ப்ராக்கெட் நம்ம மாற்றி தான் ஆகணும். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கவர் பாருங்கள், இந்த கவருமே அழுக்காக தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த கவரையும் நான் சொன்ன மாதிரி எது கழட்டினாலும் பார்த்தீங்கன்னா வந்து க்ளீன் பண்ணி போடுங்க, தொடச்சி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ நானும் க்ளீன் பண்ணிவிட்டேன் இந்த கவரை, பார்த்தீங்களே தெரியும். ஸோ இப்போ இதை நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ரீஸ் வச்சு பேக் பண்ணதுனால அந்த இடம் நல்ல லூப்ரிகேட்டடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிட் கிட் கட் கட் சவுண்ட்லாம் வரவே வராது செயினில். ஸோ அப்படி மீறி வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் செயின் ஸ்ப்ராக்கெட் அவுட் ஆகிடுச்சு, நீங்கள் அதை மாற்றி தான் ஆகணும். நீங்கள் அப்படியே அதை வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்காதீங்க, நல்லா இருக்காது. ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க அண்ட் லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து கமெண்ட்டில் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார்